போவோம். வண்டி பேர் ஈஸ்டர். இந்த வண்டி எப்படி ஆப்ரேட் பண்ணலாம் பார்க்கலாம் சரிங்களா. கொஞ்சம் சொல்லுவோம் உங்களுக்கு பாருங்க பண்ண பாருங்கள் சரிங்களா. இப்போ வந்து கீழே வந்து இப்போ வந்து சாவி ஆன் பண்ணேன். என்ன காட்டுங்க. சாவி ஆன் பண்ணிட்டேன். சாவி ஆன் ஆயிடுச்சுனால இது பேட்டரி பர்சன்ட் எவ்வளோ பர்சன்ட் இருக்குன்னு காட்டும். இருங்க காட்டிச்சா. இது லைட்டு, ஃப்ரண்ட் லைட்டு. இது தான் இந்த லைட்டு ஃப்ரண்ட்டு லைட்டு. இது வண்டி மூவ்மெண்ட் பண்ணலாம். முக்கியமான கீழே பார்க்கணும். இது ஆக்சிலேட்டர், இது பிரேக்கு. இதுதான் வண்டி மெயினான பொருள். என்ன மெயினானதுன்னா எப்பயுமே கால் வச்சுருவோம். மூவ்மெண்ட் கால் வச்சுருந்தா வண்டி மூவ்மெண்ட் ஆகும். கால் எடுத்தால் வண்டி மூவ்மெண்ட் ஆகாது. இதுதான் மெயின். எப்பயுமே வண்டி கால் வைக்கணும். கிட்ஸ் கண்ட்ரோல்லாம் இல்லை. எப்பயுமே வண்டி இதான் கரண்ட்டு இது கொடுத்தாரா வண்டி வேலை செய்யும். கால் வச்சுட்டே இருக்கும். எப்பயுமே கால் வச்சுட்டா வண்டி மூவ் ஆகாது. எப்பயுமே கால் வச்சுக்கா வண்டி மூவ் ஆகாது. இப்போ வந்து மேலே போர்க்கு மூவ்மே எல்லாம் காட்டும் உங்களுக்கு. இது சரிங்க தான் சரிங்க வண்டி சரிங்க. கீழே டைல் ஒட்டட்டும். வண்டி மூவ்மெண்ட் வந்து இது இந்த பக்கம் இது பாருங்க. இது போர் கப்பாவா ரைட்டாக போர் கப்பாகும். அப்படியே ரைட்டாக போர் டவுன். இந்த டவுன் ஒரே கையில் மூவ் பண்ணலாம். சிம்பிள் தான். டவுன் ஆகும். பூமு கட்டணும். பூம் வந்து வெளியில் இருக்குது. பூம் உள்ளே எடுக்கலாம். பூம் வந்து உள்ளே எடுக்கலாம். பூம் எடுக்கலாம். பட்டனு பூம் வெளியில் போவோம். பூமலி போவா. பூம் உள்ளே அடிக்கணும். நான் லைட்டாக வச்சா போவோம். உள்ளே பூம் உள்ளே வரும். இது போர் கப்பு. பூமு உள்ளே பூம் வெளியே வரும். இது வந்து போர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. போர் அட்ஜஸ்ட் ஆகும். இது வந்து இந்த பட்டன் லாஸ்ட் பட்டன் போருக்கு வந்து கிட்டு ஆகும். இந்த வண்டி இங்கே தான் பேட்டரி சார்ஜ் போட்டால் சார்ஜ் ஃபுல்லாக இருக்கும் சரிங்களா. சார்ஜ் கட் பண்ணிங்க தான் ஃபிட் பண்ணி சார்ஜ் ஆட்டமே ஏறிடும். இந்த வண்டி வந்து மேக்ஸிமம் வெயிட் வந்து பார்த்தா ஒரு 10 டவுன் தூக்கலாம். ஹைட் தூக்கணும்னா இந்த ஹைட் லாக் தூக்குங்களா. ஹைட் தூக்குனா 6 10 500 கிலோ தூக்கும். நம்ம அதிகமாக தூக்கிட்டா வண்டி வந்து வெயிட்டுக்கு சார்ஜ் அப்படியே வெயிட் தூக்கும். எப்பவுமே வண்டி ஹைட் தூக்கிட்டுன்னா மெட்டில் பூம் போட்டு மெட்டில் தூக்கிட்டு பூம் உள்ளே தூக்கும். அதான் எப்பவுமே வண்டி வந்து கேமரா இருக்குது. இங்கே கேமரா பார்த்து டிஸ்பிளே இருக்கும். கேமரா பார்க்கணும். கேமரா இப்போதைக்கு ஒருத்தர் ஆளை கேமரா பார்க்கணும். அதனால ஆள் செய்யலை. ஹைட் தூக்கிட்டால் நமக்கு தெரியாது. அதனால் கேமராவில் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா இது மெயினான வண்டி மூவ்மெண்ட் பண்ணி காட்டேன். ஃப்ரண்ட்டு பேக்குன்னு பாருங்கள். முக்கியமான கால் இதுதான். இதில் கால் வச்சுன்னா கால் வச்சுட்டு இப்போ வந்து ஃப்ரண்ட்டு இது ஃப்ரண்ட்டு இது பேக்கு. இது ஃப்ரண்ட்டு பேக். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு போகணுன்னா ஃப்ரண்ட்டு போட்டோம். அந்த கால் மூவ்மெண்ட் வச்சுக்கோங்க. கால் வச்சா தான் வண்டி மூவ் ஆகும். இது காசு இருக்குது. சொன்னால் இந்த பட்டன் பார்த்தீங்கன்னா போட்டால் இப்போ அதில் கால் வச்சா இந்த கால் வச்சேன் பேர் வச்சுருக்கேன். கால் வச்சுருக்கேன். அந்த மூவ்மெண்ட் ஆகுது. இதுமா ஆகுது. என்ன பண்ண ஒன்றுமா ஆகுது. இதுங்க வண்டியும் பேக் வண்டி மூவ்மெண்ட் ஃபுல்லாக தான். கால் வச்சு வண்டி மூவ்மெண்ட் ஆகாது. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு போனால் இந்த பட்டன் லைட் காசு லைட்டை பொறுமையாக தான் போக முடியுது. அப்படியே வந்து பிரேக் சப்போஸ் வண்டி மூவ் ஆகிடுச்சு. மூவ் பண்ணிட்டேன். கிட்டுவாங்க ரிமூவ் பண்ணிட்டேன். சப்போஸ் வண்டி ஆஃப் ஆகுது வச்சு பேட்டரி வண்டி இது கால் வச்சு தான் வண்டி மூவ்மெண்ட் ஆகுது. இதுதான் மெயின். லெஃப்டில் இது நெக்கில் போட்டுக்குவோம். ஷாப் இதுதான் மெயின். எப்பயுமே வண்டி ஆன் பண்ணும்போது ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஆன் பண்ணும்போது வண்டி வேறு கால் வச்சுக்கோங்க. கால் வச்சுக்கிட்டு வண்டி ஸ்டார்ட் வண்டி மூவ் ஆகுது. இப்போ வந்து கால் வச்சுட்டு ஃப்ரண்ட்டு போட்டோம்னா வண்டி மூவ் ஆகும்.
ஓகேவா? அதெல்லாம் சீட் பெல்ட் போட்டுருந்தாங்க, சேஃப்டி இருந்தது. இதான் மெயின். சீட் பெல்ட் போட்டோம்னா வண்டி கவுண்ட் வாங்கினா நம்ம சேஃப்டி இருக்கும். எடுத்து இப்படி சீட் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கணும். லாக் ஆகிடும் வண்டி. ஓகே, லாக் பண்ணிட்டு என்ன பண்ண போனால் மெட்டில் இருக்குவாங்க. என்ன பண்ணணும் பார்த்துக்கணும். மெட்டில் எப்படி எடுக்கணும் ரைட்டாக ஃப்ரண்ட்டு போய் மூவ் பண்ணுங்க. வண்டி ஓட்ட ஈஸி தான், நம்ம கற்றுக்க பொறுத்த வரைக்கும் எல்லாமே. நம்ம பயடாமல் ஓட்டினாலே பெரிய விஷயம். பயடாமல் ஓட்டினாலே போகும். எப்படி மெட்டில் எடுக்கணும், எப்படி மெட்டில் வைக்கணும் அதெல்லாம் லாஸ்ட்டாக காட்டுறேன். சரி, வண்டி மூவ்மெண்ட் பண்ணி காட்டுறேன். சின்ன வீட்டை காட்டுறேன், சின்ன மூவ்மெண்ட்டு காட்டுறேன். நீ பயடாமல் வீடியோ பார்த்தே கற்றுக்கலாம். என்ன நான் பண்ண பாருங்கள், அழகாக நீ வீடியோ பார்த்து அழகாக பொறுமையாக கற்றுக்கலாம். வண்டி ஃப்ரண்ட்டில் பொறுத்து என்ன பண்ணணும், இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு கீழே ஆக்சிலேட் கொடுத்தா வண்டி மூவ் ஆகும். இது பைக். இப்போ வண்டி ஃப்ரண்ட்டில் மூவ் பண்ணி காட்டுறேன். இல்லை அழகாக ஃப்ரண்ட்டில் அழகாக மூவ் ஆவா. பொறுமையாக மூவ் பண்ணாலும் வண்டி ஃபாஸ்ட்டெல்லாம் பொறுமையாக தான் போகும். நம்ம பொறுமையாக ஓட்டிக்கலாம். மெட்டில் இருக்கும்போது பார்த்து எடுக்கணும், பார்த்து இறங்கணும். அதுதான் மேட்ரு. இல்லை ஹெச்பி எதுவும் ஈஸி தான் கற்றுக்க. இது பூம் அடிக்கும். ஃபுல்லாக பூம் அடிச்சு வெளியில் உள்ள இருக்கலாம் பாருங்கள். வண்டி சவுண்ட் இருக்கு பாருங்கள். வண்டி பூம் அடிக்கும். ஃபுல்லாக பாருங்கள். பூம் வரும். அதான் ஃபுல் பூமு. புல் எடுக்கணும். அதான் ஃபுல் பூம் தான் அடிச்சது. இதுதான் மெயின் எமர்ஜென்சி பட்டனு. அழுத்துனா வண்டி சாப்பிடும். பட்டன் அழுத்துனா வண்டி சாப்பிடும். வண்டி ஆர்னு. ஓகே, வண்டி ஆஃப் பண்ணிட்டேன். வண்டியோட பெரிய விஷயம் இல்லை, சிம்பிள் தான். சின்ன மெத்தடில் நம்ம எப்படி எடுக்கணும், எப்படி மெட்டீரியல் வைக்கணும் கற்றுக்க பொறுத்தா இருக்குது. ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போ மெட்டீரியல் எப்படி எடுக்கன்னு பாருங்கள்.